ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜெகரி ஃப்ரூட் கஸ்டர்ட் நம்ம வீட்லேயே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஃப்ரூட்ஸ் நம்மளோட விருப்பம்தான். நான் இப்போது பனானா அண்ட் மாதுளம்பழம், கிரேப்ஸ் இது எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சர்க்கரை, 1/2 டம்ளர் காய்ச்சின பால், ஒரு வெண்ணிலா ஐஸ்கிரீம். இது ஃப்ளேவர் நம்மளோட விருப்பம். இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போது எம்டி கிளாஸ் ஒன்று எடுத்திருக்கேன். இதில் 2 ஸ்பூன் ஐஸ்கிரீம் ஆட் பண்ணிவிட்டு, அது மேலே கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம், அதுக்கு மேலே 2 ஸ்பூன் ஐஸ்கிரீம். இந்த மாதிரி லேயர் பை லேயராக நம்மளோட விருப்பம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரெசன்ட் பண்ணிக்கலாம். இது நமக்கு பிடிச்ச மாதிரி வேறு ஃப்ரூட்ஸ் அண்ட் வேறு ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் இந்த மாதிரி ஆல்டர் பண்ணிக்கலாம். இதில் ஐஸ் க்யூப் நமக்கு எந்தளவுக்கு கூலிங் வேணுமோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கூலிங் பிடிக்காதவங்க இப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். இதை ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட எடுத்து நம்ம சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி தான் இது நமக்கு ஆல்ட்ராக மாற்றிக்கலாம். இப்போ எப்படி அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் பண்ணுறேங்கிறத காட்டுறேன் வாங்க. ஜெகரி ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே ப்ரெசன்டேஷன் சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சம்மருக்கு இந்த மாதிரி நமக்கு ஹெல்த்தியாக என்ன வேணுமோ அதை நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாம். வெளியில் எதுவுமே நம்ம வாங்கி கூலிங்னு சொல்லி சாப்பிடாம நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு ஹெல்தி. ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.